சனாதனம் என்பது தனிமனித ஒழுக்கம் சார்ந்த கடவுள் வழிபாடு. அது இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள தமிழகம், இந்தியா பெரும்பான்மையாக சிறுபான்மையாக கூட வச்சுக்கலாம். கிறிஸ்தவர்கள், முஸ்லீமர்கள் எல்லாமே சனாதனம். கடவுள் அவரவர் கடவுள் சார்ந்த விஷயம். பல அறிவு சார்ந்த விஷயங்களை கண்டுபிடித்து விட்டோம் என்று இருந்தாலும் கூட அந்த ஏதோ ஒரு படைப்பின் ரகசியம் நமக்குள் இருக்கிறது. அதை வைத்து விட்டு போகாமல் சனாதனம் என்று திராவிட கட்சிகள் முழங்குகின்றன. முக்கியமாக உதயநிதி அவர்கள் சட்டசபையிலேயே பேசியிருக்கார், சனாதனத்தை ஒழிப்பேன். அவர் தாயார் கோயிலேயே தினம் கோயிலேயே வழிபாடு நடத்துகிறார். எனவே சனாதனத்தை இந்திய மக்கள் மதம் என்று ஒன்று, இந்திய மதம், கிறிஸ்துவ மதம் எல்லாத்துக்கும் பொதுவானது சனாதனம் இருக்கும் வரை நாம் கண்டிப்பாக அறிவியலுக்குள் முழுமையாக சென்று முடியாது. ஒவ்வொரு மனிதனும் சாகும் வரை கூட